மேதினியோர் புகழும் மேதை மேதை முத்து ராமலிங்கம் வீரனின் வரலாறு அவர் விவரம் கேட்டு பாரு வீரனின் வரலாறு அவர் விவரம் கேட்டு பாரு அவையில ராமநாட்டில் அவதரித்த வீரசிங்கம் மேதினியோர் புகழும் மேதை மேதை முத்து ராமலிங்கம் வீரனின் வரலாறு அவர் விவரம் கேட்டு பாரு வீரனின் வரலாறு அவர் விவரம் கேட்டு பாரு குலத்து வீரசிங்கம் முத்து ராமலிங்க தங்கம் குலத்து வீரசிங்க முத்து ராமலிங்க தங்கம் மக்களையே தவிக்க விட்டு மரணமான செய்தி கேட்டு மலங்களெல்லாம் எவர் மலர்ந்த முகத்தை காணோம்